அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கான்சோனன்ட் பேர் சவுண்ட்ஸ்குள்ள டிஃப்ரென்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் வாவல்ஸ் அண்ட் கான்சோனன்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்குவோம். A to Z ஆல்ஃபபெட் லெட்டர்ஸ் மொத்தம் 26. வாவல்ஸ் மட்டும் 5 லெட்டர்ஸ் இருக்குது. இந்த 26ல் 5 போக மீதி இருக்கிற 21 லெட்டர்ஸ் கான்சோனன்ட் லெட்டர்ஸ். நம்ம தமிழ் மொழியில் உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் படிச்சிருக்கோம் இல்லையா, அதே போல தான் ஆங்கிலத்தில் வாவல்ஸ் என்பது உயிரெழுத்துக்கள், கான்சோனன்ட்ஸ் என்பது மெய்யெழுத்துக்கள். A, E, I, O, U இந்த 5 லெட்டர்ஸ் வாவல்ஸ். இது ஒரு ஃபேஸ் போல் தெரியுது இல்லையா, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாவல்ஸ் லெட்டர்ஸ் மறக்காது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த 21 கான்சோனன்ட்ஸ் லெட்டர்ஸில் சவுண்டு சேமாக இருக்கிறது போல் தெரியும், ஆனால் அதில் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த மாதிரி 2 லெட்டர்ஸோட சவுண்டை பற்றி தான் இந்த கிளாஸ்லேயும் இனி வரக்கூடிய கிளாஸ்லேயும் பார்க்க போகிறோம். இதை தான் கான்சோனன்ட் பேர் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிளாஸில் நம்ம பார்க்கக்கூடிய கான்சோனன்ட் பேர் சவுண்ட்ஸ் B and P. கான்சோனன்ட் லெட்டர் B and P சவுண்டுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, B has voiced sound, P has unvoiced sound. அதாவது Bயோட சவுண்டு சொல்லும்போது குரல் வளையத்திலேருந்து நல்ல சவுண்டாக ஒரு அதிர்வோட அதனுடைய சவுண்டு உருவாகும். அதான் வாய்ஸ்டு சவுண்டு பு பு பு. ஆனால் Pயோட சவுண்டு உதட்டிலேருந்து மட்டும்தான் வரும், காற்று மட்டும் வெளிவருவது போல் அந்த சவுண்டு இருக்கும். பேர் கான்சோனன்ட் B and P சவுண்ட்ஸ்க்கான எக்ஸாம்பிள் வேர்ட்ஸ்: bat, pat, bin, pin, bit, pet. B and P லெட்டர்ஸ் ஒரு வேர்டோட கடைசியில் வந்தால் அதனுடைய சவுண்டை சொல்லி முடிக்கும்போது நம்முடைய லிப்ஸ் மூடியபடி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் லேப், லேப். Tab, tab, cup, cup, rib, rib.